விருதுநகர் மாவட்டத்தில் இடையங்குளம் கிராமத்தில் ஜீவா நூலகம்னு ஒரு நூலகம் ஓப்பன் ஆகிருக்கு. நாங்கள் அனைத்து பேரும் வந்து இங்கே படிக்கிறோம். நீங்களும் வந்து அனைத்து பேரும் இங்கே வந்து நூலகம் எடுத்து படிக்க வேண்டும்னு வேண்டிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இடையங்குளம் கிராமத்தில் நூலகம் அமைச்சிருக்கோம் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து. அந்த நூலகம் பேர்னா கரையான் தேடல். அது யார் ஆரம்பிச்சிருக்காங்கன்னா ஜீவா அண்ணா ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கே வந்து பல விதமான புக்ஸ்லாம் இருக்குது. வந்து படித்து பயன்படுங்க. எந்த விதமான புக்ஸ்லாம் இருக்குன்னா காமிக்ஸ் புக்ஸ் இருக்குது, சிறுவர்களுக்கு தேவையான காமிக்ஸ் புக்ஸ் இருக்குது. அடுத்து வந்து பெண்களுக்கு தேவையான எல்லா புக்ஸும் இருக்குது. அடுத்து வந்து பாலிடிக்ஸ் இருக்குது. இடையாங்குளம் கிராமத்தில் நாங்கள் புதிதாக ஜீவா நூலகம் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இங்கே சிறுவர்களிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் எல்லா புக்கும் உங்களுக்கு தேவையான புக்கு எல்லாம் இங்கே இருக்குது. நீங்கள் வந்து படித்து பயனடையலாம். குழந்தைகள் படிக்கிற புக்கு, அரசியல் புக்கு, எல்லா புக்கும் இருக்குது. நீங்கள் வாங்க, நாங்களும் வந்து இங்கே பயனடைகிறோம், அறிவை வளர்த்துக்கிறோம். உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃபுகள்லாம் வந்து வேலையை முடிச்சுட்டு நீங்கள் வந்து புக்கு படிச்சுக்கலாங்க. உங்கள் அறிவை வளர்த்துக்கோங்க. விருதுநகர் மாவட்டம் இடையங்குளம் கிராமத்தில் ஜீவா பொன்னுச்சாமி அவர்கள் ஆரம்பித்திருக்கும் நூலகத்தில் சிறுவர் முதல் பெரியவர் வரையில் புக்கு வைத்திருக்கிறார். தாங்கள் எல்லோரும் வந்து இங்கே புக்கு படித்து அறிவை வளர்த்துக் கொள்ளும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். நமது இடையங்குளம் கிராமத்தில் நண்பர் ஜீவாவின் முயற்சியில் ஒரு சிறிய நூலகம் திறக்கப்பட்டுள்ளது. ஒரு நூலகம் திறக்கப்படும் பொழுது 10 சிறைச்சாலைகள் மூடப்படுகின்றன. அந்த வகையில் நண்பரின் முயற்சியில் அநேக புத்தகங்கள் அடங்கிய இந்த நூலகம் புதியதாக இந்த இடையங்குளம் கிராமத்தில் துவக்கப்பட்டுள்ளது. இந்த கிராமத்தில் அவருடைய முயற்சியில் வந்திருப்பதை நாம் வரவேற்போம். அதை அவருக்கு தோள் கொடுத்து அவருடைய முயற்சியை நாம் பாராட்ட வேண்டும். தங்களுக்கு தேவையான புத்தகங்களை எடுத்துக்கொள்ளலாம். தாங்கள் பயன்படுத்திய புத்தகங்களை இங்கு விட்டு வந்து நண்பருக்கு கொடுக்கலாம். வணக்கம், என் பேர் மாரிச்செல்வம். நான் வந்து கரூரில் வந்து ஒரு பிஎட் காலேஜில் வந்து ப்ரொஃபஸராக இருக்கேன். இப்போ வந்து இந்த இடையங்குளத்தில் வந்து இது வந்து ஒரு சின்ன ஒரு கிராமம் தான். இந்த கிராமத்தில் வந்து பார்த்தாங்கன்னா இப்போ ஒரு லைப்ரரி வந்து நண்பர் இப்போ மாப்பிள்ள வந்து இப்போ ஜீவா பொன்னுச்சாமியாக கேள்விப்பட்டிருக்கோம். நல்ல சிந்தனையாளர், நல்லா ஒரு ஆக்கப்பூர்வமாக இந்த செயலை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறவர். இப்போ இந்த சின்ன கிராமத்தில் வந்து பார்த்தாங்கன்னா ஏன்னா இந்த ஒரு லைப்ரரி வந்து ஆரம்பிச்சிருக்காரு. இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ஒரு தலைமுறையிலேருந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து பார்த்தோன்னா என்னது நம்ம அறிவை வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணணும், கொண்டு போகிறதுக்கு வந்து பார்த்தா இது வந்து நல்லா ஆக்க சக்தியாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இது எல்லோரும் வந்து என்ன பண்ணுங்க, நல்லா பயன்படுத்துங்க. இது நல்லா வந்து முழு ஆதரவு கொடுங்க அப்படின்னு உங்களை எல்லாம் வேண்டிக்கிறேன். எங்கள் ஊரில் ஜீவா நூலகம்னு ஒன்று திறந்துருக்காங்க. எங்களுக்கு ஸ்கூல் முடிஞ்சோடனே நாங்கள் வந்து இங்கே படித்தோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் படிக்குவாங்க. நூலகங்கள் திறக்கப்படும் பொழுது சிறைச்சாலைகள் மூடப்படுகிறது. இது அண்ணாவின் வார்த்தைகள். புத்தகங்கள் ஒருவனின் அகக்கரைகளை துடைக்கும், சிந்தனைகளை பிரிக்கும், வாழ்வின் மாற்றங்களை படைக்கும். நம் இடையங்குளம் கிராமத்தில் நமக்காக கரையான் தேடல் நூலகம் துவங்கப்பட்டுள்ளது. வாருங்கள், தேடுவோம் அறிவை. கரையானாய் கரையான் தேடலில்.